காசு பணம் தொட்டு மணி மணி, காசு பணம் தொட்டு மணி மணி. பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை. உலக நாயகனே, உலக நாயகனே. யாருக்கும் தீங்கி வாழ்வன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன். பொம்பளை சோக்கு கேக்குதா பாபு? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு வேண்டா. தம்பி பாசம் அது சோரம் போனதே. அமெரிக்காவில் சங்க கிளைகளை திறந்து வைத்துவிட்டு தாயகம் திரும்பி வந்திருக்கும் நமது சிலுக்கு வார்பட்டியின் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.